வெல்கம் பேக் டு today's வீடியோ guys. today's வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா நம்ம இந்த ஸ்னாப் மோமோ சாவடிக்கெட் தான் ட்ரை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் என்ன மெத்தட் யூஸ் பண்ணுவேன்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஃபயர் ஆரோஸ் யூஸ் பண்ணிக்குவேன். அதோட பிளேஸ் அளவுக்கு ஸ்பீட் முடிஞ்சால் நீங்கள் ரெண்டு ஷூட் பண்ணிடுங்க. ரெண்டே நீங்கள் ஷூட் பண்ணதுக்கப்புறம் வெயிட் பண்ணுங்க, நான் இதை ஷூட் பண்ணிக்கிறேன். ரெண்டே ஷூட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஸ்ட்ராங்கான ப்ரெசிஷன் ஆரோஸ், ஹார்ட் பாயிண்ட் ஆரோஸ் இல்லாட்டி உங்கள் ஸ்பியர் வச்சுக்கிட்டு 2 times இல்லாட்டி 1 time அட்டாக் பண்ணிங்கனாலே அது ஆட்டோமேட்டிக்காகவே செத்துரும். நான் டக்குன்னு ஹார்ட் பாயிண்ட் ஆரோஸ் ஷூட் பண்ணி 3 times ஷூட் பண்ணுறேன். அது வந்து நாக் அவுட் ஆச்சு கைஸ். ஓகே, இப்போ நம்ம ஒன்று ரெண்டாவது எழுந்திரிச்சு இப்போ நம்ம இது ரெண்டையும் சாப்பிடுச்சோம். அது ரெண்டாவது வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல கைஸ். ஓ ஷிட் கைஸ், இதனால அவள் ஃபைட் பண்ணது இதுக்கிட்ட நம்ம எஸ்கேப்லாம் தான் இருக்கணும். உங்களுக்கு நான் வந்து எஸ்கேப் ஆகலாம்னு பார்த்தா சரி நம்ம ஷூட் பண்ணிடுவோம்னு சொல்லி ஷூட் பண்ணுறேன். பிளேஸ் மிஸ் பண்ணிட்டேன். சரி இப்போ இந்த டைம் ஷூட் பண்ணிட்டேன் காய்ஸ். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், என்ன வெயிட் பண்ணுவோம் காய்ஸ். ஓகே, எக்ஸ்ப்ளோர்ட் ஆகிடுச்சு காய்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் இதை ஷூட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் ஷூட் பண்ணி காய்ஸ். அது வந்து இந்த பவுன்ஸ் அட்டாக் வந்து ரொம்ப பவர்ஃபுல் காய்ஸ். நம்ம இந்த பிளேஸ் நெக்ஸ்ட் பிளேஸ் கேன்ஸ்டர் ஷூட் பண்ணியாச்சு. ஃபயர் ஆரோஸ் வச்சு ஷூட் பண்ண மறந்துடுறாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நான் வந்து பார்த்துட்டு ஃபயர் ஆரோஸ் வச்சு ஷூட் பண்ணிட்டேன். அதனால் டக்குனு ஹார்ட் பாயிண்ட் ஆரோஸ்க்கு பார்த்துட்டு 3 ஆரோஸ் தான் இருந்துச்சு. 1 ஆரோவில் ஷூட் பண்ணி செத்துருச்சு. நம்ம முடியலனால வந்து நம்மளுக்கு ஸ்னாப் ஹார்ட் கிடச்சிருக்கு கைஸ். ஸோ என்ன கைஸ் வந்துக்கிட்டே இருக்குது கைஸ். என்ன பண்ணுறதுன்னு தெரியல கைஸ். இதெல்லாம் நம்ம இந்த ஏரியாவில் கொஞ்சம் கிளியர் பண்ணோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஒயர்ஸும் கிடைக்கும் கைஸ். அந்த ப்ரிசிஷன் ஆரோஸ்லாம் செய்கிறதுக்கு ஒயர்ஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட் இதை ஷூட் பண்ண ட்ரை பண்ணுங்க. அது பண்ண முடியல. அது வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஓகேன்னு நெக்ஸ்ட் இதை இப்போ ஷூட் பண்ணிவிட்டேன் கைஸ். நம்ம தூரம் போயிட்டு ஏன்னா அது வந்து பவுன்ஸ் அட்டாக் பண்ணணும்னு நினச்சேன். அதே மாதிரி அதை அட்டாக் பண்ணிட்டு சரி நம்ம அந்த பிளேஸ் கேன்ஸ்டர்லேயே என்னத்தை ஷூட் பண்ணுறேன்னு தெரியாமல் போயிட்டு இருந்தேன். சரி அந்த பேக்கில் அந்த ஸ்பைன் மாதிரி இருக்க ஷூட் பண்ணுவோம்னு சொல்லி அதை ஷூட் பண்ணி காலி பண்ணிட்டேன் கைஸ். ஸோ ஆமாம் கைஸ், இப்போ நம்ம என்ன பண்ணுவோங்க, இதான் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வேறு எதாவது கில் பண்ண ட்ரை பண்ணுங்க. எப்படி சொல்கிறது கைஸ், இப்போது இது மாதிரி கைஸ் ஒரு பெரிய ஒரு கூட்டமாக ஒரு 5-6 கிளின் ஹாக்ஸு இல்லாட்டி ஒரு ஸ்டாம் பேர்ட் சாவடிக்க ட்ரை பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு ஒரு தண்டர் ஜா வீடியோ போட்டுக்கிட்டேன்னா அப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் கைஸ். ஸோ ஃபிஷ்ஷு கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ கைஸ் இப்போ நாங்கள் போய்க்குவோம். நம்ம என்ன பண்ணுவோம் கைஸ் இப்போ. ஓகே கைஸ், மறக்காமல் நீங்கள் இந்த வீடியோவில் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் அப்புறம் அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை தட்டி விட்டுருங்க கைஸ். கைஸ் இந்த ஸ்டாம் போர்ட் இருக்குது கைஸ். இந்த ஏரியாலேயே நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிடலாம் கைஸ். ஓகே கைஸ், ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். இன்றைக்கியோட பை கைஸ்.